எங்கே போகிறோம்? காலையிலே ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சிட்டிங்க. எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம் சொல்லுங்க. ஃபோட்டோ ஷூட்டு. சிக் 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 சிக். ஷசாம்க்கு இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் டே. ஃபோட்டோ ஷூட் டேவா உங்களுக்கு? ஃபஸ்ட் டைம் நீங்கள் சென்னையில் பீச் போகிறீங்க? ஃபஸ்ட் டைம் போகிறீங்களா சென்னையில் பீச்? ஷஷாம் எங்கே போகிறோம்? டாடி நேரத்தில் எழுந்திரிச்சு வச்சிட்டாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தேன். நாங்கள் இப்போ பீச் போகிறோம். ஸோ பீச் போயிட்டு குதிக்கிறாரு. ஃபஸ்ட் டைம் பீச் போகிறீங்களா நீங்கள்? ஷசாம் ஃபஸ்ட் டைம் பீச் போகிறாரு. ஸோ நாங்கள் போயிட்டு வீடியோ காட்டுறோம் பாருங்க. ஓகே, பீச்சுக்கு கிளம்பியாச்சு. அர்ஜானா உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. காட்டுங்க, என்ன எடுத்துருக்கீங்க? பக்கெட்டில் எடுத்தாச்சு. எங்களை கூட்டிட்டு போகிறாங்க பீச்சுக்கு. எப்படியோ ஃபைனலாக எழுப்பிட்டோம். ஃபைனலாக எல்லாருமே எந்திரிச்சிட்டோம். தூக்கத்தில் தான் இருக்காரு. இப்போ கூட வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அர்ஜான் போலாமா? ஃபிஷ் எல்லாம் காமிச்சிருங்க. ஃபிஷ் காட்டுங்க, எடுத்துக்காடுங்க. சரி, பீச் போயிட்டு எல்லாத்தையும் மீட் பண்ணலாமா? ஓகே, பாய் சொல்லுங்க. அச்சோ வெக்கம் தான். குட் மார்னிங் சொல்லிருங்க எல்லாத்துக்கும். குட் மார்னிங் சொல்லிட்டீங்களா? ஆல்ரெடி சொல்லிட்டீங்களா? இல்லை சொல்லல. ஓகே. அஜு அவர் தூக்கத்தில் இருக்கு. அச்சோ அஜு என்ன பண்றீங்க? அஜு என்ன பண்றீங்க? அச்சோ ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு கொடுக்க போறியா நீ? சஷாமு அச்சோ ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க சஷாமு? மெட்ராஸில் இருக்கிற சென்னையில் இருக்கிற பீச்சுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வராரு. அஜு கம்மியா நடந்து போறீங்களா நீங்க? சூப்பர். என்ன வீடியோ எடுக்க வச்சுட்டு நீங்க 3 பேர் மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமா. வருது. ஆமா, ஃபர்ஸ்ட் பாண்டி. அர்ஜானா நிறைய டைம் கூட்டிட்டு போயிட்டோம் பீச்சுக்கு. அச்சு தூக்கி வீசிட்டானா? ஸோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறேன். போகலாம் பாய் போகலாம். வாங்க போகலாம். அச்சோ ஷஷாமா பேண்ட் மேலே எடுங்க. பேண்ட் மேலே எடுத்துடலாம். உங்களுக்கு டவுசர் போட்டுருக்கலாம். உங்களுக்கு
அச்சோ அச்சோ ஒரே ஹாப்பியில் இருக்கு போறதுக்கு. அச்சோ அச்சோ ஃபேஸ் காட்டு. சிச்சா கை வாய் விடுற. ஓ பேபி என்ன பண்ண போறோம் இப்போ? அவ்வளவுதான். வீடு கட்ட போறோமா? அந்த வீடு கட்ட போறோம். சஷு சஷு பொம்மை குட்டி என்னாச்சு உங்களுக்கு? பயந்துட்டீங்களா சஷு? சஷம்மா ஓவர் சுட்டித்தனம் பண்ணிட்டு இருக்கான். அஜ்ஜு பாய். அஜ்ஜு பாய். ஃபிஷ். ஓய் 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 எங்க எஸ்கே பார்க்கற? புடி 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 அவனை. புடி புடி. பாயில போக கூடாதம்மோ. போங்க போங்க போங்க. அங்க போய் டாடி பண்ணி கொடுக்குறாங்க. டாடி ஃபிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. மண்ணு பண்ணலாமா? கேஸ்டில் பண்ணலாமா? பண்ண போறோம். ஹை சூப்பர். குட்டி கேஸ்டில் பண்ணலாமா? குட்டி கேஸ்டில். குட்டி கேஸ்டில் என்னாச்சு? குட்டி கேஸ்டில் கொஞ்சம் லைட்டா உட்காருங்க. அச்சோ வாங்க நீங்களும் உட்காருங்க. இப்போவாது என்ன கூப்பிட உங்களுக்கு மனசு வந்துச்சு. அச்சோ ஹாய் ஹாய். இப்போ போனோம் அவனுக்கு அங்க ஏதோ பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்றீங்க? இந்தாங்க ஃபிஷ். அஜ்ஜுமா இந்த ஃபிஷ்ண்டா. தேங்க்யூ தேங்க்யூ. இன்னைக்கு நல்ல கூட்டம்ல. நல்ல க்ரௌட். பீச் ஃபுல்லா ஆளுங்க இருக்காங்க. அங்கெல்லாம் செம க்ரௌட். அங்க பாரு. ஆமா பயங்கரமான க்ரௌடா இருக்கு. அங்க என்னமோ என்ன பாப்பா பண்றீங்க? அங்க என்னமோ ஆயிடுச்சு. அதான் செம க்ரௌட். போய் பார்த்துட்டு வரீங்களா? அவ்வளோ தூரம்லாம் போய் முடியாது. நம்ம யூடியூப்ல அப்டேட் பண்ணிடலாம். என்னாச்சு திருவான்மியூர் பீச்ல என்னாச்சு அப்படின்னு அப்டேட் பண்ணிடலாம். ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம வந்து திருவான்மியூர் கன்சீவா இருக்கும் போது பீச் வந்திருக்கோம். இங்கே போயிருக்கோம்ல ஐடியல் கால்டன்லாம் போனோம். திருவான்மியூர் பீச் வந்து அர்ஜானுக்கு நான் வந்தது. ஷசாம் கன்சீவா இருக்கும்போது கூட வரல. பீச் ரொம்ப பக்கத்துல வந்த மாதிரி இருக்குல்ல? ரொம்ப பக்கத்துல வரல இல்ல இந்த இது சாண்ட் மேபி கொஞ்சம் ஏதாவது ஆல்டரேஷன் பண்ணிருப்பாங்க. வந்து ஏதாவது மண்ணெல்லாம் கொஞ்சம் எடுத்துப்பாங்க. அச்சச்சோ அங்க பாரு. ஓடிட்டு இருக்காரு இந்த பையன். அங்க இங்க ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்காரு. அஜ்ஜுமா என்ன பண்ணீங்க? அச்சோ நோ நோ போலாமா? நோ நோ மம்மா விடவே மாட்டேன் அஜ்ஜான. கண்ணு பார்க்கவே முடியல. கண்ணாடி கண்ணாடி போட்டு பண்ணிடுறேன். தூக்கம் வந்துருச்சு. எஸ். ஸோ இன்னைக்கு பிரேக்கு. ஸோ அதனால் எல்லோரும் ஃபேமிலியோட பீச் வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு பீச் வந்து. கடைசியாக பாண்டிச்சேரி போனோம். பட் பீச் அங்கே பாண்டிச்சேரி பீச் இந்த மாதிரி கொஞ்சம் இல்லை, அது வேறு மாதிரி இருக்குது. எஸ். அஜு என்ன பண்ணுறீங்க? அஜு ஒரு மண்ணில் விளையாடுறதே கரெக்டாக இருக்குது.
Oh, clap, clap, clap. Clap your hands. Shazam, clap your hands. Mama கையில clap பண்ணிட்டு இருக்கு. Clap your hands, clap, clap, clap. Clap your hands, clap your hands. Clap your little hands. Clap பண்ணுங்க. Chicho. Clap your hands. Shazam. இன்னைக்கு ஒரே பிஸியாக இருக்கார் அர்சான். ரொம்ப நாள் கழிச்சு பீச் வந்தோடனே ஒரே பிஸி ஆகிட்டார். ஸோ எஸ், இன்றைக்கி நாங்கள் திருவான்மையூர் பீச்சில் இருக்கோம். அப்பா நல்லா வெயிலும் இல்லை இன்னைக்கு கொஞ்சம் சன்னி டே, பயங்கர வெயில் கூட. நிறைய பேர் இருக்காங்க இங்கே. இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, கூட்டம் ஜாஸ்தி. சண்டே இல்லை, அதனால ஆமாம் சண்டே பீச் டே. ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், எங்களுக்கு பீச் டே ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்து பீன் ஸோ லாங்கில் ரொம்ப நாள் ஆச்சு. பீச் வந்து 1 year ப்ளஸ் ஆயிடுச்சு நாங்கள். ஸோ இட் வாஸ் கிரேட் டுடே. அங்கே பாரு, காட்டுறேன் உங்களுக்கு காட்டுறேன். போட். இப்போ இவங்களை யார் பார்த்துக்குவா? கூட வரணுங்கிறது. என்னாச்சு? மரியா டாடிட்ட வராங்க. சேவா டாடி கூட்டிட்டு போறவா. அச்சா பேசிட்டு இருக்காரு இவரு. எங்க இங்க கிராப்? அஜி கிராப் எங்க? கிராப் எங்க கடல்ல தூக்கி போட்டானா? அச்சோ எங்க கிராப்? இது கிராபா? சரி கடல் விளாடலாம். இப்போதானே பெருசா வந்துச்சோ. எனக்கு பயமா இருக்கு. வேண்டாம். பிடிச்சிக்கோன. அஜு ஹாய். அச்சோ அப்பா என்ன ஒரே சந்தோஷம். விஷ் ஆயிட்ட நீ. தஷம் நம்ம என்ன பண்ணலாம்? தஷமு நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம விளாட்லாமா? ஸோ ஹலோ ஸ்டார்ஸ் ஃபேமிலி, பீச் முடிஞ்சிச்சு. எங்களுக்கு ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். இன்னையோட வீடியோ ஓவர். ரொம்ப நாள் ஆச்சு, டைம் கிடைக்கல வீடியோ போடுறதுக்கு. ஸோ நானும் ஆஜிபாவும் கார் எடுக்க போயிட்டுருக்கோம். எஸ், சரியான வெயில். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். ஸோ ஆல் இஸ் வெல். ஸோ இன்றைக்கி நாள் சூப்பராக போச்சு. ஸோ இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்குறோம். பாய், வி லவ் யூ.